ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கோலா உருண்டை எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு ட்ரை மிக்ஸி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்த தேங்காய், பாதி வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கசகசா போட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கனாக வாங்கிக்கோங்க. அதையும் வந்து மிக்ஸி ஜாரில் லைட்டாக ஒரு ஓட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு பாதி முட்டை தான் எடுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம அடித்து வச்சுருக்க சிக்கனு, அதுக்கப்புறம் வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த உடச்சக்கடலாம் போட்டோம் இல்லையா அது, அதுக்கப்புறம் பாதி முட்டை, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மிதமான தீயில் எல்லா உருண்டையும் போட்டு எடுத்தோன்னா சூப்பரான கோலா உருண்டை ரெடி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பபாய்.